அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ரியா சமையல். பேக்கரிஸ்லாம் விரும்பி வாங்கி சாப்பிடக்கூடிய ப்ரௌனி வீட்லேயே ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரௌனி பண்ணுறதுக்கு மைதா 150 கிராம் எடுத்துருக்கிறேன், சாக்லேட் 250 கிராம் எடுத்துருக்கிறேன், சர்க்கரை மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன், அது 70 கிராம்ஸ் எடுத்துருக்கிறேன். நான் ஸ்வீட் சாக்லேட் எடுத்துருக்கிறதுனால சர்க்கரை 70 கிராம்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஸ்வீட் சாக்லேட் எடுக்கலன்னு சொன்னால், நான் ஸ்வீட் சாக்லேட் எடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் 120 கிராம் சர்க்கரை சேர்த்துக்குங்க. பட்டர் 130 கிராம், ஒரு டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர். ஃபஸ்ட்டு இந்த சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டபுள் பாயிலிங் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். சாக்லேட்டை சேர்த்துக்கலாம், பட்டரையும் சேர்த்துக்கலாம். மெல்ட் ஆயிடுச்சு, சாக்லேட் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். குக்கரை ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ சால்ட் சேர்த்துறேன். இதில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. இது 10லிருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ப்ரீஹீட் ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குக்கர் மூடியில் கேஸ்கட் இருக்கக்கூடாது. விசிலும் போடாதீங்க. இப்படியே ஒரு 15 நிமிஷம் ப்ரீஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். மெல்ட் பண்ணி வச்ச சாக்லேட்டை சேர்த்துக்கலாம். பவுடர் சுகர் இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி இதோட டெம்பரேச்சர் பார்த்துக்குங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். சூடாக இருந்துச்சுன்னு சொன்னால் முட்டை போட்டதும் முட்டை வெந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால இதனால ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் முட்டை சேர்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு முட்டையாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஊற்ற வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லம்ப்ஸ் எதுவும் இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 150 கிராம் மைதா. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ப்ரௌனி பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு கேக் ட்ரேயில் ஊற்றிக்கலாம். கேக் ட்ரேயில் கொஞ்சம் பட்டரை க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் மைதா போட்டு டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸஸ் மாவை எடுத்துருங்க. பேட்டரை ஊற்றிடலாம். நல்லா தட்டி விட்டுருங்க. அப்போ தான் உள்ள லம்ப்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா கிளியர் ஆகும். நாம் போடக்கூடிய மாவு பாதி அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் கேக் மேலே வரும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக போட்டுட்டிங்கன்னு சொன்னால் வலிஞ்சிடும், கேக்கெல்லாம் மேலே வந்துடும். ஸோ நீங்கள் போடக்கூடிய மாவு பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இதை எடுத்து குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் சால்ட் போட்டு ஒரு 15 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுருக்கிறேன். இந்த மாவை உள்ளே வச்சிடலாம். குக்கர் மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். கேஸ்கட் விசில் எதுவுமே வேணாம், அப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க.
இது வந்து 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் ஆகும் ப்ரௌனி ரெடி ஆகிறதுக்கு. அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியெல்லாம் பார்க்க வேணாம், அதுக்கு கம்மியாக டைம் ஆகவே ஆகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இதை வெயிட் பண்ணலாம். 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ரெடி ஆயிடுச்சான்னு. டூத் பிக், நைஃப் இப்படி ஏதாவது விட்டு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இப்படி ஒன்றுமே ஒட்டாமல் வந்ததுன்னு சொன்னால் கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் எடுக்கும்போது மாவு ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் ரெடி ஆகலைன்னு அர்த்தம். மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வைங்க. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறமா இதை ட்ரேலேருந்து வெளியே எடுக்கலாம். இப்போவே எடுத்தீங்கன்னு சொன்னால் ஷேப் வராது. ஸோ ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை ட்ரேலேருந்து எடுத்துடலாம். எல்லா பக்கமும் இந்த மாதிரி கீறி விட்டுக்குங்க, ஈஸியாக வர்றதுக்காக. எம்மியான ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. ப்ரௌனிலிருந்து ஒரு சிம்பிள் டெசர்ட் செய்யலாம். நிறைய வெனிலா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கலாம். இது மேலே சாக்லேட் சாஸ் ஊற்றிக்கலாம். பார்க்குறக்கே அப்படி டெம்ப்டிங்காக இருக்கும். டேஸ்டியான ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. வாவ், பார்க்குறக்கே எம்மியாக இருக்குது.